போரின் வடு காருண்ய தியானம். நான் பகைமை அற்றவராக வேண்டும். நான் கோபம் அற்றவராக வேண்டும். நான் பொறாமை அற்றவராக வேண்டும். நான் துன்பம் அற்றவராக வேண்டும். நான் சுகமாக வாழ வேண்டும். நான் சாந்தம் மிக்கவராக வேண்டும். என்னைப் போல போரின் காரணமாக உறவுகளை இழந்த அனைவரும், போரின் காரணமாக மாற்றுத்திறனாளிகளான அனைவரும், போரின் காரணமாக வீடுகளை விட்டு இடம்பெயர்ந்து சென்ற அனைவரும், போரின் காரணமாக அகதிகளாகி அகதி முகாம்களிலும் வெளிநாடுகளிலும் தஞ்சம் புகுந்த அனைவரும் பகைமை அற்றவராக வேண்டும். கோபம் அற்றவராக வேண்டும். பொறாமை அற்றவராக வேண்டும். துன்பம் அற்றவராக வேண்டும். சுகமாக வாழ வேண்டும். சாந்தம் மிக்கவராக வேண்டும். என்னைப் போல போரின் மூலம் கைது செய்யப்பட்ட அனைவரும், போரின் மூலம் தடுப்பு முகாம்களில் தடுத்து வைக்கப்பட்ட அனைவரும், போரின் போது தலையாட்டி முன் நிறுத்தப்பட்டு விசாரிக்கப்பட்ட அனைவரும், போரின் காரணமாக அதிர்ச்சிக்குள்ளாகி மனநோயாளிகளான அனைவரும் பகைமை அற்றவராக வேண்டும். கோபம் அற்றவராக வேண்டும். பொறாமை அற்றவராக வேண்டும். துன்பம் அற்றவராக வேண்டும். சுகமாக வாழ வேண்டும். சாந்தம் மிக்கவராக வேண்டும். என்னைப் போல போரின் போது தம் கண் முன் இரத்த உறவுகளை இழந்த அனைவரும், ஷெல் குண்டுவீச்சுக்கள் மத்தியில் வாழ்ந்த அனைவரும், தம்மை பாதுகாக்க பங்கருக்குள் ஓடி ஒளிந்த அனைவரும், குண்டு வீச்சின் அழிவை நேரடியாக அனுபவித்த அனைவரும் பகைமை அற்றவராக வேண்டும். கோபம் அற்றவராக வேண்டும். பொறாமை அற்றவராக வேண்டும். துன்பம் அற்றவராக வேண்டும். சுகமாக வாழ வேண்டும். சாந்தம் மிக்கவராக வேண்டும். என்னைப் போல போரின் போது கைது செய்யப்பட்ட உறவுகளை மீண்டும் காணாது தமது உறவுக்காக காத்திருக்கும் அனைவரும், போரின் போது கைது செய்யப்பட்ட அரசியல் கைதிகளை இன்றும் சிறையில் சந்திக்கும் உறவுகள் அனைவரும், போரின் போது பாலியல் கொடுமைக்கு உட்பட்டு படுகொலை செய்யப்பட்ட அனைவரும், போரின் போது சித்திரவதைக்கு உள்ளாகி அதன் காயங்களை உடலிலும் மனதிலும் சுமந்து நிற்கும் அனைவரும் பகைமை அற்றவராக வேண்டும். கோபம் அற்றவராக வேண்டும். பொறாமை அற்றவராக வேண்டும். துன்பம் அற்றவராக வேண்டும். சுகமாக வாழ வேண்டும். சாந்தம் மிக்கவராக வேண்டும். என்னைப் போல போரின் நிமித்தம் பகைமை உணர்வுடன் வாழும் அனைவரும், போரின் நிமித்தம் பழிவாங்க துடிக்கும் அனைவரும், போரின் நிமித்தம் அநாதைகள் ஆக்கப்பட்ட அனைவரும், போரின் நிமித்தம் சொத்தை இழந்து வறியவர்களான அனைவரும் பகைமை அற்றவராக வேண்டும். கோபம் அற்றவராக வேண்டும். பொறாமை அற்றவராக வேண்டும். துன்பம் அற்றவராக வேண்டும். சுகமாக வாழ வேண்டும். சாந்தம் மிக்கவராக வேண்டும். என்னைப் போல போரின் நிமித்தம் பகைமை என்னைப் போல போரின் நிமித்தம் விதவைகளான அனைவரும், போரின் நிமித்தம் சொந்த அடையாளத்தை இழந்து தவிக்கும் அனைவரும், போரின் நிமித்தம் சொந்த ஊரை மறந்த அனைவரும், போரின் நிமித்தம் சொந்தங்களை பறிகொடுத்த அனைவரும் பகைமை அற்றவராக வேண்டும். கோபம் அற்றவராக வேண்டும். பொறாமை அற்றவராக வேண்டும். துன்பம் அற்றவராக வேண்டும். சுகமாக வாழ வேண்டும். சாந்தம் மிக்கவராக வேண்டும். என்னைப் போல போரின் போது பாஸ் கட்டுப்பாட்டால் எதிர்காலத்தை தொலைத்த அனைவரும்,
போரின் போது உணவு தட்டுப்பாட்டால் பசியுற்று நோயாளிகளாகி போஷாக்கற்ற நிலையில் சிதைவுகளை சந்தித்த கர்ப்பிணி பெண்கள் அனைவரும், போரின் போது வைத்திய வசதிகளின்றி பாதிக்கப்பட்ட அனைவரும், போரின் வடுவை சுமந்து பிறந்து சிறார்களாக போரின் மத்தியில் வாழ்ந்து பாதிக்கப்பட்ட அனைவரும் பகமை அற்றவராக வேண்டும், கோபம் அற்றவராக வேண்டும், பொறாமை அற்றவராக வேண்டும், துன்பம் அற்றவராக வேண்டும், சுகமாக வாழ வேண்டும், சாந்தம் மிக்கவராக வேண்டும். என்னை போல இன்றும் போரின் நினைவுகளுடன் வாழும் அனைவரும், இன்றும் அன்றைய ஞாபகங்களால் மனக்குழப்பமடையும் அனைவரும், இன்றும் போரின் வடுவை சுமந்து நிகழ்கால வாழ்வை கொண்டாட முடியாதுள்ள அனைவரும், இன்றும் போரின் வடு காரணமாக மன உளைச்சலுக்குள்ளாகி தற்கொலை எண்ணங்களுடன் வாழும் அனைவரும் பகமை அற்றவராக வேண்டும், கோபம் அற்றவராக வேண்டும், பொறாமை அற்றவராக வேண்டும், துன்பம் அற்றவராக வேண்டும், சுகமாக வாழ வேண்டும், சாந்தம் மிக்கவராக வேண்டும். என்னை போல போரின் வடுக்களை குணப்படுத்த உளவியல் சிகிச்சை வழங்கும் அனைவரும், போரின் பாதிப்புகளை கலை மூலம் வெளிப்படுத்தும் அனைவரும், போரின் வடுவை குணப்படுத்த நினைவேந்தல்களை நடாத்தும் அனைவரும், போரின் வடுவிலிருந்து விடுதலை பெற நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும் அனைவரும், கோபம் அற்றவராக வேண்டும், பகமை அற்றவராக வேண்டும், பொறாமை அற்றவராக வேண்டும், துன்பம் அற்றவராக வேண்டும், சுகமாக வாழ வேண்டும், சாந்தம் மிக்கவராக வேண்டும். போரின் வடிவை சுமந்து நிற்கும் எமது ஸ்ரீலங்கா தாய்க்கு இந்த காணொளி சமர்ப்பணமாக.